வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வெத்தலை ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வெத்தலையில் நிறைய நன்மைகள் இருக்குது. நம்மளுக்கு இப்போ மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு. நம்மளுக்கு சளி பிடிக்கும், இரும்பல், தும்பல், மூக்கடைப்பு எல்லாமே இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம இந்த மாதிரி வெத்தலை ரசம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உங்கள் உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். வாங்க தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஒரு தக்காளி, 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, உப்பு தேவையான அளவு, ஒரு சின்ன சைஸ் புளி இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன், கொஞ்சமாக வெல்லம், மிளகு சீரகம் பவுடர். எண்ணெய் காஞ்சிருச்சு. தக்காளி, ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள். மழை நேரத்தில் பெரியவங்கலேருந்து சின்னவங்களுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கக்கூடிய ஒரே விஷயம் சளி பிடிக்கிறது தான். அது வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் நம்மளை பாதுகாக்க முடியும் அப்படிங்கிறத யோசிக்கும் போது இந்த மாதிரி ரொம்ப இயற்கையாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம உணவில் நம்ம சேர்த்துக்கிட்டே வந்தோம்னா நம்ம கண்டிப்பாக சளி, இரும்பல் இந்த பிரச்சனைலாம் இல்லாமல் நம்ம உடம்ப பாதுகாத்துக்கலாம். புளி, உப்பு, ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி. மிளகு சீரக பவுடர், கொஞ்சமாக இந்த ரசத்துக்கு சுவையை கொடுக்கறதுக்கு லைட்டாக வெல்லம். மூணு வெத்தலையை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். இதை நம்ம சாதத்துலேயும் ஊற்றி சாப்பிட்லாங்க. இந்த வெத்தலை ரசத்தை ஒரு டம்ளரில் ஊற்றி சூப் மாதிரி